ஹாய் வணக்கம் நண்பர்களே, இது மகிழ் லைட்டிங். நாம் இன்றைக்கி என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா 200 வாட்ஸ் ஃப்ளோட் லைட் தான் பார்க்குறாங்க. 200 வாட்ஸில் ஆர்சிட்டில் IP66 நல்ல குவாலிட்டியாக ஒயிட் பாடி ஒயிட் பாடியில் டைமண்ட் மாடல் ஃபோக்கஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃப்ளோட் லைட் ஆர்சிட்டில் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒயிட்டு, வார்ம் ஒயிட்டு, க்ரீனு, ப்ளூ, ரெட்டு அப்படிங்கிறத ஸ்டாக் இருக்குது. 5 ரூபாய் ஸ்டாக் இருக்குது. தேவையான நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பரை தொடர்ந்து வந்து ஆர்டரை புக் செய்துள்ளோம். ஆர்சிட் நல்ல குவாலிட்டியாக இருக்கும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.